நீங்க நல்ல ஒரு பிரியாணி ட்ரை பண்ணணும்னா இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்க. சோ மக்களே, கொஞ்ச நாள் முன்னாடி நல்ல ஒரு பிரியாணி ட்ரை பண்ணலாம்னு நம்ம ஈரோடு வெட்டுக்காட்டு வளர்ச்சி லொக்கேட்டா இருக்க அந்த குண்டன் பிரியாணி தான் விசிட் பண்ணியிருப்போம். எல்லாரும் பிரான்சைஸ் எடுக்கிற காலத்துல இவர் தனி பிராண்டே கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இவங்க ஆம்பியன்ஸ் நல்லா ஒரு பக்கா சீட்டிங்கோட பிளசண்டா கொடுத்திருந்தாங்க. சரி, நாமளும் சில பல டிஷஸ் ட்ரை பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரியாணியும் பாஸ்மதி ரைஸ்ல கொடுத்திருந்தாங்க. கூட பிரெட் அல்வா கிரேவியும் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. பிரியாணி டேஸ்டும் செம செட்டில் மைல்ட் ஸ்பைசி நோசரோட கொடுத்திருந்தாங்க. 65 எக்கை வச்சு ட்ரை பண்ண போது தரமா இருந்துச்சுங்க. அண்ட் சிக்கன் 65 நல்ல ஒரு குவான்டிட்டியில மசாலா டேஸ்டோட கொடுத்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சிக்கன் வறுவல் ட்ரை பண்ணியிருந்தோம். உண்மையிலுமே சொல்றேங்க, பெஸ்ட் வறுவல்னே சொல்லலாம். அத்தன்டிக் டேஸ்டா கொடுத்திருந்தாங்க. என்ன கொஞ்சம் ஹீட்டா இருந்திருக்கலாம், மத்தபடி டீசென்டா இருந்துச்சு. கடைசியில பிரெட் அல்வா ட்ரை பண்ணியிருந்தோம். நல்லா இருந்துச்சு. நீங்க நல்ல ஒரு மசாலா செட்டிலோட டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னா நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Until the next video, tata.